நமஸ்காரம் அக்கா. அக்கா நீங்கள் எதுக்காக வாலண்டியரிங் பண்ணுறீங்க? நான் வந்து சுவாமி எனக்கு வந்து இங்கே வந்து பண்ணுறது ரொம்பவே ஹாப்பினஸ்ஸாக இருக்குது, என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது, ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் தருது சுவாமி. அதனால நான் வாலண்டியர் பண்ணுறேன். ஓகே. நான் அனுபவித்த 7 நாளில் எல்லோரும் அதே மாதிரி அனுபவிக்கணும்னு என்னோட ஒரு ஆக்டிவிட்டியில் நான் வந்து முழுமையான என்னோடய எஃபர்ட் கொடுக்குறேன். இந்த எஃபர்ட் வந்து எல்லா பார்ட்டிசிபெண்ட்ஸும் நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அதே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு என்னோட ஆசை. நமஸ்காரம். நமஸ்காரம். கிடைச்ச ஒரு விஷயத்த வந்து மற்றவங்களுக்கும் கிடைக்கணுன்றதுக்காக நம்ம வாலண்டியரிங் பண்ணிகிட்ருக்கேன். மன நிம்மதிக்காக தாங்க. நான் எல்லாரும் கூட ஜாலியாக பேசிட்டு ஹெல்ப் பண்ணாங்க. இது ரொம்ப என்ஜாயபிளான, ஸ்பிரிச்சுவலி இது ஒரு கனெக்டடான ஒரு விஷயம்னால நான் அதை பண்ணுறேன். ஓகே. அண்ணா நீங்கள் எதுக்காக வாலண்டியரிங் பண்ணுறீங்க? ரொம்ப ஆனந்தமாக இருக்குது சாமி பண்ணுறது. ஓகே. அண்ணா நீங்கள்? சாமி, எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கணும், அதுக்காக தான். ஒரு மிகப்பெரிய ஆனந்தம் சந்தோஷம் கலந்து பண்ணும்போது இது 4 பேருக்கு போய் சென்று சேரணுன்றதுக்காக ஆசைப்பட்டு பண்ணுறேன், விருப்பப்பட்டு பண்ணுறேன். ஓகே. நமஸ்காரம். 2000லேருந்து கிளாஸ் பண்ணேன், டச் விட்டுருச்சு. இப்போ பையன் கிளாஸ் ஜாயின் ஆகிருக்கான், அதனால் மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் எதுக்காக வாலண்டியரிங் பண்ணுறீங்க? ஆனால் நான் கிளாஸ் முடிச்சுட்டேன். மற்றவங்க இதால் எவ்வளோ பயனடைகிறாங்கன்னு நான் பார்க்கணுன்னு நினச்சி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, நைஸ். எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகே. ரொம்ப எந்த விஷயத்துலையும் கிடைக்காத ஒரு மனநிறைவு, திருப்தி இதில் மட்டும்தான் எனக்கு கிடைக்குது, வேறு எதுலேயும் இல்லை. வேறு எது